ஹலோ விவர்ஸ், வெல்கம் டு மை சேனல். இந்த லோட்டஸ் அழகாக இருக்கா? இது என்ன வெரைட்டி தெரியுமா? D1. சரியா, D1 வெரைட்டி லோட்டஸ் தான் இது. ரொம்ப அழகாக இருக்குல்ல, கொஞ்சம் டார்க் பிங்க் கலரில். காலையில் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் டார்க் கலரில் இருந்துச்சு. இப்போது ஈவினிங் இந்த சன்லைட்னால அது வந்து கொஞ்சம் ஃபேடாக இருக்குது. பட் இருந்தாலும் ரொம்ப அழகாக தான் இருக்குல்ல. பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.